రూపం లేనప్పుడు జన్మించి దేవాని మదినా భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవాని మదినా చెక్కి నావుని అరచెట్టినో చక్కని రూపం నీ స్వరూపములో చెక్కి నావుని అరచెట్టినో చక్కని రూపం నీ స్వరూపములో దేవుడు మందిను నిర్ణయించి నీతి మంతుని చేసి మహిమపరచెను దేవుడు మందిను నిర్ణయించి నీతి మంతుని చేసి మహిమపరచెను క్రీస్తు సారూప్యముల మార్చుటకు క్రీస్తు సారూప్యముల మార్చుటకు జరుగుచున్నవి నా మీదకి అన్ని జరుగుచున్నవి భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదిలో భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదిలో చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో తల్లి కృపములో రూపించక ముందే యేసు కొరకు నన్ను ప్రతిష్ఠించెను తల్లి కృపములో రూపించక ముందే యేసు కొరకు నన్ను ప్రతిష్ఠించెను రక్షణ వెలుగును ప్రకటింపను రక్షణ వెలుగును ప్రకటింపను పరమ తండ్రి అభిషేకించును పరమ తండ్రి అభిషేకించును భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదినా భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదినా చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో తండ్రి ఉద్దేశము నెరవేరను యేసు చెట్టులో నన్ను అప్పగించెను ప్రగించెను శత్రువు సాతాను పోరాడినన్ శత్రువు సాతాను పోరాడినన్ యేసు చేతి నుండి అభరింపడు యేసు చేతి నుండి అభరింపడు భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదినా భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదినా చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో నా పరిస్థితి పరమందు ఉన్నది నాదిన శరీరం రూపాంతరం పొందున్ నా పరిస్థితి పరమందు ఉన్నది నాదిన శరీరం రూపాంతరం పొందున్ మహిమ నుండి మహిమనే పొందచ్చు మహిమ నుండి మహిమనే పొందచ్చు ప్రభు ఆత్మతో యేసువలే మారుదన్ ప్రభు ఆత్మతో యేసువలే మారుదన్ భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదినా భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి దేవుని మదినా చెక్కి నావుని అరచెట్టులో చక్కని రూపం నీ స్వరూపములో చెక్కి నావుని అరచెట్టులో చక్క
తలిరూపాన్ని స్వరూపములో ఏసయ్య నీవే నాకు మరివి అద్భుత హోగా నిర్మించితివి నన్ను ఏసయ్య నీవే నాకు మరివి అద్భుత హోగా నిర్మించితివి నన్ను పగిలిన జిగట వంటి నిన్ను పగిలిన జిగట వంటి నిన్ను నీ పాలికగా నన్ను మార్చితివి నీ పాలికగా నన్ను మార్చితివి భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి తీరేమని మరియు భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి తీరేమని మరియు చెక్కి నాహుని అరచితిలో చక్కని రూపాన్ని స్వరూపములో చెక్కి నాహుని అరచితిలో చక్కని రూపాన్ని స్వరూపములో తండ్రి ఉద్దేశము నెరవేరను యేసు చేతిలో నన్ను అప్పగించెను తండ్రి ఉద్దేశము నెరవేరను యేసు చేతిలో నన్ను అప్పగించెను శత్రువు సాతాను పోరాడిను శత్రువు సాతాను పోరాడిను యేసు చేతిలోని అభారపడు యేసు చేతిలోని అభారపడు భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి తీరేవని మరిను భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి తీరేవని మరిను చెక్కి నాహుని అరచితిలో చక్కని రూపాన్ని స్వరూపములో చెక్కి నాహుని అరచితిలో చక్కని రూపాన్ని స్వరూపములో భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి తీరేవని మరిను భూమికి రూపం లేనప్పుడు జన్మించి తీరేవని మరిను చెక్కి నాహుని అరచితిలో చక్కని రూపాన్ని స్వరూపములో చెక్కి నాహుని అరచితిలో చక్కని రూపాన్ని స్వరూపములో రెండవది పాట్టు మలయాళ పాట్టు ¡Gracias!
வீரரே தைரியமாயிருந்ததின் வீரராமேஸ்வரன் செய்யுமன் கிறிஸ்துவின் வீரரே தைரியமாயிருந்ததின் வீரராமேஸ்வரன் பொக்கடே யுத்தம் செய்யுமன் பொழுதவர் ஓட்டமோடி திகச்சவர் thank you.
தமிழ் பாட்டு. ராஜாயி ராஜ ஜெயம் எங்கள் ஜெயமே.
Thank you, Lord. Oh, Rama, Shabda Nankara, Sabala Maniana Mankatuda, Nena Marba Sanigola Kantoron, Tiribigana Mankatuda, Regara Sungula Bakana Mankara Maniana Mankatuda. Jesus, we praise you. Indreke, Iraq, Syria, Pagadil, Rekradana, Thiever Vadigal, Ingen, the Illuminargal. I'm getting the training. ஒரு இரண்டு வருஷம் அல்ல, எத்தனையோ வருஷம் ட்ரைனிங் எடுத்துப்பார். அண்டர் கிரவுண்ட்ல யாருக்கும் தெரியாது. திடீரென்று ஒரு நாள் வெளியே வந்து விட்டார். எல்லாருடைய கழுத்து அறுக்க ஆரம்பித்திருக்கிறார். உலகத்தை மிரட்ட ஆரம்பித்திருக்கிறார். இது போல இன்றைக்கு இப்படிப்பட்ட இடங்களில் கர்த்தர் நமக்கு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இதை ரகசியமா அபிஷேகம் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
ஒரு நாள் எழும்ப போகிறோம், உலகத்தை கலக்க போகிறோம், முழு உலகத்தை உலகம் நம்மை பார்த்தால் பயப்பட போகிறது. அப்படிப்பட்டதான அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக்கொண்டு இருக்கிறார், பயங்கரமான ட்ரைனிங் கொடுக்கிறார், உருட்டி அவர் நம்மை நசுக்கி பிழிந்து எடுக்கிறார், ஆனால் நம்மை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். ஒரு நாள் வெளிரங்கமாய் வெளிப்பட போகிறோம். அது வரைக்கும் கர்த்தர் நம்மை மறைத்து மறைத்து இந்த உபத்திரவத்தின் குகையில் நம்மை எழுப்பி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு விசுவாசம் உண்டு? ஆண்டவர் நல்ல நோக்கத்தோடு தான் இந்த பாதையை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் பலவீனத்தில் கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் என்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் அவருடைய வல்லமை என் மூலமாய் உலகத்தில் வெளிப்பட போகிறது. ஒரு நாள் நம்மத்தில் நீதியின் சூரியன் உதிக்க போகிறார். அன்றைக்கு சாத்தான் நம்முடைய கால்களில் சாம்பலாய் மாறப்போகிறான். அல்லேலூயா! விசுவாசத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சேனையின் கர்த்தர் அவர் பராக்கிரமசாலியாவர், சேனையின் கர்த்தர் அவர் பராக்கிரமசாலியாவர், Thank you, Jesus. அப்பா ஸ்தோத்ரம் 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 ஜீசஸ், தேங்க் யூ. இந்த இரவு நேரத்தில் இந்த ஜெபத்தை நடத்த, சபையினுடைய முன்னேற்றத்துக்காக கூடி ஜெபிக்க கர்த்தர் ஒரு நல்ல தருணத்தை தந்திருக்கிறார். அவரும் நம் மத்தியில் இருக்கிறார். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பராக்கிரமசாலி அவர் என்று பாடினோம். அவர் ஒரு பராக்கிரமசாலியாய் மாறவில்லை. முந்தின நித்தியத்திலிருந்து ஆரம்பம் இல்லாத அவர் பராக்கிரமசாலியாகவே இருக்கிறார். அவருக்கு விரோதமா யாருமே ஒன்றும் செய்ய முடியாது, யுத்தம் செய்ய முடியாது. அவர் நம் பட்சத்தில் இருக்கிறார். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம்
ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். அவர் சும்மா இரு என்று சொல்லுகிறார். அதன் அர்த்தம் நாம் அவருடைய திட்டத்தை குழப்பக்கூடாது. அவர் பூர்ணமா யுத்தம் செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆகையால் நாம் அவரோடு கூட ஒத்துழைத்தால் போதும். சுயத்தை வெளிப்படுத்தாமல் இருந்தால் போதும். அவர் மாத்திரம் வெளிப்பட வேண்டும் என்கிறதான தீர்மானத்தோடு இருந்தால் போதும். ஜெயம் நம்முடையதாய் மாறும். அதற்காய் ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். கடந்த நாட்கள் எத்தனையோ விதத்தில் நமக்கு அவர் ஜெயத்தை தந்தார். அதற்காய் ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இன்றைக்கு ஜெபிக்கும்படியா நிறைய பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் வந்த ஜனங்களை விட குறைவாக வந்திருக்கிறார். நிறைய எம்டி ஸ்பேஸ் இருக்கு. அது இனிமேல் தான் வருவார்கள் என்று தெரியாது. ஆனால் கர்த்தர் அந்த ஜெப சிந்தை யாரையும் விட்டு போகக்கூடாது. ஜெபிக்க வேண்டும் என்கிறதான தடை அந்த சிந்தையை தர வேண்டும். அதற்கு விரோதமான தடைகளை கர்த்தர் மாற்ற வேண்டும். அதற்காய் ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நம்முடைய ஆயுதங்கள் என்ன? நம்முடைய ஆயுதம் புதிய ஏற்பாட்டில் நம்முடைய ஆயுதங்கள் என்ன? பட்டயம் கேடகம் அப்படிலாம் சொல்லாம விஷயம் மட்டும் பாயிண்ட் மட்டும் சொல்லும். துதி, சரி, துதி ஒரு ஆயுதம் அது. ஆனால் அது கடைசியா சொல்லலாம். சர்வாயுத வர்க்கத்தில் உள்ள ஆயுதங்களை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். சர்வாயுத வர்க்கத்தில் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு ஆயுதம் சொல்லுங்க. ரட்சிப்பு, பாத அதான் சொல்ல, நீங்க அந்த பட்டயம் பாத ரட்சி அதெல்லாம் சொல்லக்கூடாது. ரட்சிப்பு, ரட்சிப்பு நமக்கு ஒரு ஆயுதம். அது நம்முடைய தலைச்சீரா, ரட்சிப்பெண்ணும் தலைச்சீரா. அப்போ ஹெல்மெட், அது ரட்சிப்பு போயிடுச்சுன்னா நம்முடைய பாதுகாப்பு போயிடுச்சு. ஹெல்மெட் இல்லாம ஒருத்தர் யுத்தத்துல இறங்கினா செத்துருவான் கண்டிப்பா. தலையில ஒரே வெட்டு தான், துண்டாயிடும். அதனால தேவன் நமக்கு பாதுகாப்பு, தலைக்கு பாதுகாப்பு, உயிர் சேதம் வராதபடிக்கு கர்த்தர் நமக்கு ரட்சிப்பையே ஒரு ஆயுதமாய் தந்திருக்கிறார். அதற்காய் ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ரட்சிப்பு என்று சொன்னால் என்ன? நிறைய பாயிண்ட் சொல்லலாம். ஆனா ரட்சிப்பை ரெண்டே ரெண்டு வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் பாவத்தின் மேல் வெறுப்பு, இயேசுவோடு உறவு, இதுதான் முக்கியமான பாயிண்ட். நல்ல மனசுல பதியட்டும். பாவத்தின் மேல் வெறுப்பு, இயேசுவோடு உறவு, இந்த ரெண்டு இல்லைன்னா ரட்சிப்பு கேள்விக்குரியது. சபையில மெம்பரா இருக்கலாம், ஆனா ரட்சிக்கப்படாத மெம்பரா இருக்கலாம். இயேசுவோடு இருக்கிற ஒரு கனெக்ஷன், இயேசு நான் ரொம்ப நேசிக்கிறேன், டெய்லி அவர்கிட்ட பேசுவேன் நான் அப்படின்னு ஒரு சாட்சி இல்லைன்னு சொன்னா அப்ப ரட்சிப்பு க்வெஸ்டின் மார்க் தான்.
பாவத்தை நம்ம சில நேரத்துல பாவ தூண்டுதல்கள் வரும், சில நேரத்துல அதுக்கு ஒப்பு கொடுப்போம், ஆனா வெறுப்பு இருக்காது. ஐயோ நான் செய்யக்கூடாது, செய்ய மாட்டேன் அப்படி வெறுப்பு இருக்கா? அதான் ரட்சிப்பின் அறிகுறி. அடுத்தது, அடுத்த ஆயுதம் விசுவாசம். விசுவாசத்தை ஆண்டவர் தந்திருக்கு. அப்போ இப்ப பாருங்க, நாம் எல்லாரும் சேனையாய் மாற்றப்பட்டு பெரிய யுத்தம் செய்ய போறோம். இன்டர்நேஷனல் வார்ஃபேர், எப்படி உலக மகாயுத்தம் இருக்கிறதோ அதே போல நாம் முழு உலகத்துக்கு விரோதமா யுத்தம், முழு உலகம் நமக்கு விரோதமா எழும்ப போகுது. பைபிள் அதுக்கு வசனம் இருக்கு, எல்லா மனுஷரும் இதுல காரியத்துல ஒன்றா மாற போறோம். கிறிஸ்தவர்களை ஒழிக்க வேண்டும், அது சாதிக்க போ. பைபிள்ல இருக்கு, கிறிஸ்தவர் எல்லாம் சாக போறாங்க. கொஞ்சம் பேர் வருகில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, கொஞ்சம் பேர் ரத்த சாட்சியம் அறிப்பாங்க, கொஞ்சம் பேர் முத்திரை எடுப்பாங்க. எப்படியும் கிறிஸ்த் மூன்றரை வருஷத்துக்கு, அந்த கிறிஸ்துடைய ஆட்சி மூன்றரை வருஷம் முடியும் போது கிறிஸ்தவர்கள் பூமியில் இருக்க மாட்டாங்க. ஒன்னு ரத்த சாட்சியம் மறிச்சிருப்பாங்க, வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னா ராங் சைட்ல சேர்ந்திருப்பாங்க. கிறிஸ்தவர்கள் இருக்க மாட்டாங்க பூமியில, யோசித்து பாரு. அப்படிப்பட்ட ஒரு காலம் அது வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னாடி இயேசுடைய வருகைக்கு முன்னாடி பெரிய யுத்தம் நடக்க போகுது. அந்த யுத்தத்துடைய ஆயுதங்களுடைய பேர் தான் சொல்லிட்டு இருக்கும். அப்ப நாம் ரட்சிக்கப்பட்டால் அந்த ரட்சிப்பு நம்மை பாதுகாக்கும். அடுத்தது விசுவாசம். அப்போ அந்த விசுவாசம் சொன்னா சத்ரு வரும்போது பயப்பட மாட்டோம், அம்பு பறக்கும், ஆனா நம்ம கேடகத்தை வச்சு தடுத்துட்டே இருக்கும். தேவன் நமக்கு விசுவாசத்தை, அவர் மேல் உள்ள விசுவாசத்தை ஆயுதமாய் தந்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். அடுத்தது நீதி. நீதி என்று சொல்லும்போது தப்பு செய்யாம இருக்கிறது ஒரு பகுதி, ஆனால் அதுல சுயத்துல கூட அது வரும். மொராலிட்டி, சன்மார்க்கம், அந்த நீதி அல்ல. நான் இயேசுவை நம்பி இருக்கிறேன், அதனால் நான் தவறு செய்யாமல் இருக்கிறேன், அதனால் நேர்மையா நடக்கிறேன், அதனால் நீதிமான் என்னை அவர் நீதிமான் ஆக்கி இருக்கிறார். ஆக என் மனசுல நானே எனக்கு மார்க் போட்டு நான் என்னை நீதிகரிக்கிறது அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை அவர் நீதிமான். அப்போ அப்படிப்பட்டதான ஒரு சாட்சியை நான் பெற வேண்டும். இயேசு, இயேசு சாட்சி பெற்றார், இது என் நேசகுமாரன் அப்படின்னு சொல்லி. தானியேல் சாட்சி பெற்றார், நீ பரலோகத்தில் மிகவும் பிரியமானவன். நம்மை பற்றி பரலோகம் என்ன சொல்லுகிற, நீ சபைக்கு மிகவும் தொல்லையானவன் என்று அந்த சாட்சியில். நீதி இருந்தால் அது பெரிய ஆயுதம், அது அது நம்முடைய நெஞ்சுக்கு பாதுகாப்பு, அது மார்க்கவசம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால தேவன் நமக்கு, சத்ரு நம்மை தொடாதபடிக்கு நமக்கு அவர் தந்திருக்கிற நீதிக்காய் அவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். அடுத்தது பிரதர்ஸ் யாராவது சொல்லுங்க. அடுத்த ஆயுதம் தேவனுடைய வசனம். தேவனுடைய வசனம் அது மற்றதெல்லாம் தலைச்சீரா, மார்க்கவசம், அப்புறம் பாதரட்சை, கேடகம், இதெல்லாம் தற்காப்பு, டிஃபென்சிவ் வெப்பன்ஸ். ஆனால் தேவ வசனம் என்று சொல்லும்போது தாக்கக்கூடிய ஒஃபென்சிவ் வெப்பன், அது தாக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் தான் பட்டயம். கர்த்தர் நமக்கு அவருடைய வசனத்தை சொல்லும்போது அது பிசாசுடைய கழுத்துல பட்டயமா மாறக்கூடியதான ஒரு ஆயுதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம்
ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். அடுத்தது இன்னும் இருக்குது என்ன ஆயத்தம்? சுவிசேஷத்தின் ஆயத்தம். சுவிசேஷத்தின் ஆயத்தம் அதான் நம்முடைய ஷூ, பாதரட்சை. அப்போ சுவிசேஷத்தின் ஆயத்தம் என்று சொன்னால் தாக்க வருவாங்க, வார்த்தையினால தாக்க வருவாங்க, சவால் விட வருவாங்க. நாம் வைத்திருக்கிற பைபிள் பொய் அப்படி நிரூபிக்க வருவாங்க. நம்ம கூட உள்ள எழுதப்பட்டிருக்கிற வசனம் முரண்பாடானது என்று நிரூபிக்க வருவாங்க. நாம் பின்பற்றுகிற சத்தியம் பொய்யானது என்று வசனத்தை வைத்து தாக்க வருவோம். அப்போ நமக்கு சுவிசேஷத்தின் ஆயத்தம், அந்த பாதரட்சிவன். அப்போ பொதுவாக சத்துருவை துரத்தும் போது நம்ம காலில் செருப்பு இல்லாமல் ஓடுனா அவன் சத்துரு என்ன பண்ண, நிறைய கல்லை போட்டுட்டு ஓடுவாங்க. கல்லை போட்டுட்டு ஓடுனா மிதிக்க முடியாது, கால் உடஞ்சிரும். அதனால தான் அந்த செருப்பு ரொம்ப முக்கியம் சத்துருவை சேஸ் பண்ணும்போது. அப்போ தேவன் அந்த ஆயுதத்தை நமக்கு தரணும். பரிசுத்த பவுலுக்கு அப்படி இருந்தது. பரிசுத்த பவுல் யூதன்தான், ஆனால் கூட இருந்த யூதர்கள் எல்லாம் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள். அவங்களுக்கு பழைய ஏற்பாட்டு மட்டும்தான், இயேசுலாம் ஆண்டவர் கிடையாது, யெகோவா தான். அவர் போய் இல்லை அது உண்மை, அந்த யெகோவா தான் இயேசு என்னும் நாமத்தில் இறங்கி வந்தார்ன்னு சொல்லிட்டு பரிசுத்த பவுல் பயங்கரமா தர்க்கம் பண்ணுவார், விடமாட்டார். அந்த யூதர்களும் விட மாட்டாங்க, இவரும் விட மாட்டார். மூணு வாரம் நாலு வாரம் ஒரு வருஷம் எல்லாம் இருந்து சண்டை போட்டு தான் வெளியே வருவார். அதான் ஆயத்தம். நான் ரெடியா இருக்கிறேன் பதில் சொல்றது. ஒரு நாள் ஒரு காலேஜ்லயா எங்கேயும் தெரியல, ஒரு ஊழியக்காரர் வெளிநாட்டுல, அவர் இந்தியன் தான் ஆனா வெளிநாட்டுல வளர்ந்தவர் படித்தவர். அவரை ஒரு நாள் இவருடைய ஊழியமே நீங்க கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றேன் அப்படி காலேஜஸ்ல எல்லாம் போய் கேள்வி கேட்பாங்க, ஒரு பதில் சொல்வார். அப்ப அவர்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டார், நீங்க எல்லா இடத்துலயும் போய் கேள்விக்கு பதில் சொல்றீங்களே, உங்களுக்கு இதுவரைக்கும் எனக்கு தெரியாத கேள்வி இருக்குன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்விக்கு பதில் தெரியல அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்ப அவர் சொன்னார், நான் இதை ஊழியமா தொழிலா 25 வருஷமா இந்த வேலை தான் செஞ்சிட்டு இருக்கேன், அதனால உங்களுக்கு எனக்கு தெரியாத கேள்வி உங்களால கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னார். எவ்வளவு தைரியமான ஒரு பதில், யாருமே அப்படி சொல்ல முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? நான் ரெடியா இருக்கிறேன், அதான் அர்த்தம். ஆகையால் நமக்கும் அந்த ஆயுதத்தை அவர் தர வேண்டும், நாமும் சுவிசேஷத்தில் தேறினவர்களாய் மாற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 இயேசுவே ஸ்தோத்ரம் இயேசுவே ஸ்தோத்ரம் இயேசுவே ஸ்தோத்ர ஜோத்ர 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 ஸ்தோத்ர ஜோத்ர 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 ஜோத்ரம் ஸ்தோத்ர ஜோத்ர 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 ஜோத்ரம் ஸ்தோத்ரம் ஜோத்ரம் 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 ஸ்தோத்ர ஜோத்ர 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 ஜோத்ரம் ஸ்தோத்ரம் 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 தேங்க் யூ லார்ட், வி தேங்க் யூ லார்ட். இப்போ நாம் ஆவியின் பட்டயத்தை எடுக்க போறோம். ஒரு நாள் தாம்பரத்தில் இருக்கும்போது இந்த ஆவியின் பட்டயத்தை பற்றி ஒரு செய்தி ஆண்டவர் கொடுத்தார். அப்போ எல்லாருக்கும் சில வாக்கு தத்துவங்களை பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தேன். அது நிறைய பேருக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. சிலர் இன்னைக்கு கூட அதை யூஸ் பண்ணுறாங்க. நானே அதை அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்லை. ஆனால் ஒரு நாள் என்னுடைய சிஸ்டமில் இருமுலையில் அதை லோட் பண்ணி வச்சுருந்தேன். மனசில் போராட்டம் பயங்கரமாக வந்தது. அப்போ நான் அதெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சேன், சத்தமாக வாசித்து ஒவ்வொரு வாக்குத்தத்தை முடித்த பிறகு அந்நிய பாஷை பேசுவேன், கர்த்தருக்குள்ள களி கூறுவேன், ஸ்தோத்திரம் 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 சொல்வேன். அடுத்த வாக்குத்தத்தம் ஆவியின் பட்டயமா அதை உரைத்து அந்நிய பாஷைகளை பேசுவேன், ஆமேன் என்று சொல்வேன், ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் என்று சொல்வேன், களி கூறு. இப்படியே பைத்தியக்காரன் மாதிரி செஞ்சேன் பாருங்க. திடீர்னு மைண்ட் ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால தான் காத்திருப்பு கூட்டத்தை சொன்னேன். பட்டயத்தை வீசினாங்க,
ஆவி ஓடிடும். ஆவி ஓடிடுச்சுன்னா ஜெபிக்க ஃப்ரீயா இருக்கும், ஸ்தோத்திரம் பண்ண ஃப்ரீயா இருக்கும், நெஞ்சு அடைக்காது, சில நேரத்தில் ஸ்தோத்திரமே வாயில வராது, அதெல்லாம் இருக்காது, எல்லாமே ஃப்ரீயாயிடும். அதனால் இந்த இப்போ நாம் சில வசனங்களை சொல்ல போகிறோம். ஒரு கராத்தை படிக்கும்போது ஒயிட் பெல்ட் ஆரம்பத்தில் படிக்கும்போது அவங்களுக்கு சக்தி இருக்காது, அப்போதான் பழகிறாங்க. ஆனால் வளர வளர பழக பழக அவங்களுடைய அடி சாதாரணமாக இருக்காது. அவங்க கராத்தை படிக்கிறவங்களுக்கு பாடி அவ்வளோ இருக்காது, சும்மா பார்த்தா சாதாரண மாதிரி உள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் எலும்பில் பயங்கர சக்தி இருக்கும். கடைசியாக உச்சக்கட்டத்தில் ஒரு பிசாசு அவங்களுக்குள்ள ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்பலாம் உதைக்கெல்லாம் தேவையில்லை, சும்மா அப்படி டச் பண்ணால் போதும் பறந்துருவாங்க. அதை விட பராக்கிரமசாலிகள் தான் நாம். ஆகையால் இன்னும் மாஸ்டர் லெவலுக்கு நாம் வரலை, ஆவியின் பட்டயத்தை வீசக்கூடிய அந்த வீரர்களுடைய நிலவரத்துக்கு வரவில்லை. ஆனாலும் நமக்கு தெரிஞ்ச அந்த சின்ன விதத்தில் நாம் ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். ஆனால் நாம் பலசாலிகள் நாம் அல்ல, அந்த பட்டயத்தின் வல்லமை தான் இப்பொழுது வெளிப்படுத்த போகிறோம். ஆகையால் இந்த நேரத்தில் நமக்கு விரோதமாக எழும்புகிறதான வல்லமைகள், நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், அவைகளை முறியடிக்க இந்த ஆவியின் பட்டயத்தை எடுத்து வீச நம்முடைய தலைச்சிராவை கொண்டு மார்க்கவசத்தை கொண்டு கேடகத்தையும் பிடித்து இந்த பட்டயத்தை வீச இந்த நேரத்தில் கர்த்த நமக்கு கிருபையை தர வேண்டும். முதற்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இப்பொழுது அந்த வாக்குத்தத்த பட்டியலிலிருந்து சில வசனங்களை வாசிக்க போகிறேன். வாசிக்கும் போது நான் அதை கொஞ்சம் கொஞ்சமா தான் பகுதி பகுதியாக தான் வாசிப்பேன். நீங்களும் திருப்பி சொல்லணும், சத்தமா திருப்பி சொல்லணும். திருப்பி சொன்ன அந்த வசனம் முடியும் போது ஆமேன் என்று சொல்வேன், நீங்களும் ஆமேன் என்று சொல்லணும். ஆமேன் சொன்னால் அப்படியா இருக்க கடவுது, அது உண்மை, அதுல பொய் இல்லை, அது ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்று ஆமேன் என்று சொல்லி சீல் போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு 20-30 ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ணின பிறகு மறுபடியும் அடுத்த வாக்குத்தத்தை சொல்லுவோம். இப்படி இது தேவனுடைய வார்த்தை. குழந்தைகளை போல ட்ரைனிங் இல்லை, இனிமேதான் பழக போறோம். ஆனால் இந்த சின்ன விதத்துல நம்ம கையில பிடிச்சிருக்கிறது சாதாரண பட்டயம் அல்ல, அது பயங்கரமா இருப்புறமும் கருக்குள்ள ஷாப்புது. அதனால வெட்டும் போது பிசாசு கழுத்துல வரும், கண்டிப்பா ஒரு விடுதலை சபையில் உண்டாக போகிறது. அதனால இது நாம் தத்துவத்திலிருந்து டெக்ஸ்ட் புக்ல இருந்து பேசல, பைபிள்ல இருந்து பேசுறோம். தேவன் பேசின வார்த்தைகள் ஒன்றுமே பொய்யில்லை. ஆகையால் இப்பொழுது நாம் வாசிக்க போகிறதான வாக்கு தத்துவங்கள் ஒன்றிலும் பொய்யில்லை, அது 100க்கு 100 உண்மையா இருக்கிறது என்று விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல டீச்சர் ஒன்று சொல்லுவாங்க, பிள்ளைங்க திருப்பி சொல்லுவாங்க. இது அப்படி இல்லை, அது நம்ம சொல்லும் போது ரொம்ப முக்கியம், விசுவாசத்தோட சொல்லணும். அதுதான் தேவனுடைய வார்த்தை, பொய்யுறையாத தேவன், மனுஷன் சொன்னா பரவாயில்ல, இது தேவனுடைய வார்த்தை என்று சொல்லி அதை திருப்பி சொல்லும் போது அது பட்டயமா மாறணும். அது நமக்கு எங்க பிசாஸ் எங்க நிக்கிறேன்னு தெரியாது, நம்ம பேசுற வார்த்தை பிசாஸ் கழுத்துல போய் விழுந்துருவாது. அப்படி ஒரு விசுவாசத்தோடு நம்ம ஸ்தோத்திரம் பண்ண போறோம், சொல்ல போகிறோம் ஆமேன் என்று சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். நான் பிட்டு பிட்டா சொல்லுவேன், நீங்க திருப்பி சத்தியமா சொல்லுங்க, ரொம்ப முக்கியம் விசுவாசம். இந்த ஆமேன் என்று சொல்லும் பொழுது கூட அதை அழுத்தி சொல்லணும், அது சத்தியம், அது உண்மை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஹல்லேலூயா கிரேட். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம்
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆமென். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்கும் பண்ணுகிற வரைக்கும் நெருந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எறிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அமேன். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அல்லேலூயா. ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ரமக ஷமக ரமக துடா. ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம்.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அமேன். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அல்லேலூயா. ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். என் சத்ருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். அமேன். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 திடமக்கரம் ஔஷமக்கரமானி அதுரே. ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதறுக்கொப்பாக்கி விடுவாய். அமேன். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறவர். அமேன். ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். அல்லேலூயா. ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம்
ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா! ஸ்தோத்ரிப்போம், ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். துரம் ஔஷம கதிர கரம கலமானியந்திரே. ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமென். ஸ்தோத்ரிப்போம், ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும், சத்ருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அல்லேலூயா! ஸ்தோத்ரிப்போம், ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். ஸ்தோத்ரிப்போம், ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இப்ப என் கையில பட்டயம் இருக்கு, என்னை 100 பேர் சுற்றி இருக்கிறான், கிட்ட வந்துட்டான். நான் என்ன பண்றேன், பட்டயத்தை எடுத்து சுற்றி சுற்றி வீசிட்டே இருக்கிறேன். என்ன ஆகும், ஒண்ணு அவங்க மேல படும், இல்லைன்னா சிதறி வெளியே போயிடுவோம். இன்றைக்கு அதுதான் நடந்திருக்கிறது. நாம் இத்தனை பேரும் பட்டயத்தை வீசி இருக்கிறோம், சத்துருக்கள் சிதறி இருக்கிறது. இப்போது நான் வாயில் சொல்வதை அறிந்திருக்கிறீர்கள், இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் அதை அனுபவிக்க போகிறீர்கள். விசுவாசம் உள்ளவர்கள் கரங்களை உயர்த்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். சேனையின் கர்த்தர் அவர், பராக்கிரமசாலி அவர், சுமாயிரே அக்னி அபிஷேகம்,
Shwaki Kusta Shanka Rusia Nikajumastankala Magomna Hasta Rusia. Thank you, Jesus. Thank you, Lord. Mek Bagas Ganil Onastanka Pakana Mazulia Narosyankala Mara Sanda Jarma Sankala Mauda Nejon Mezokala Bauria Sunastankara Hosla Erkula Mastunya Sab Mesukta Lau Estun Asun Sekwala Hauso Esur Milato Stim Mes Unai Kurna Estunaya Kur Swina Mahos Lebor Nahaswankara Mandol Nitar Balakrama Sangana Mahor Nero Kalba Singara Nekori Abahasanka. Thank you, Jesus. Thank you, Lord. Oh, Ramal Shabbat today. Thank you, Lord. Thank you, Jesus. Praise, praise. Yes, way. Yes, way. Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Patram Yeshua. Thank you, Lord. தேவனுடைய பிள்ளையே, நீ ஒரு பராக்கிரமசாலி. யுத்தம் செய்வதற்கு முன்பாக பயப்படுகிற ஆள் அல்ல, யுத்தம் செய்வதற்கு முன்பாகவே யுத்தம் முடிந்தது போல களி கூறுகிற ஆள். ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அவர் பெரியவர். இந்த உலகத்தில் அத்தனை சேனைகளை பார்க்கலாம், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். என் பட்டயம் பெரியது. உன் சூழ்நிலையை பார்க்காதே, உன் சரீர பலவீனத்தை பார்க்காதே, நீ செய்த பாவத்தை பார்க்காதே. நீ விசுவாச வீரனாயிருந்து உன் கர்த்தரை நோக்கி பார். அவருடைய பராக்கிரமத்தில் களி கூறுவாயாக. நான் ஜெயித்து விட்டேன் என்று அறிந்த விசுவாசத்தோடு நீ களி கூறுவாயாக. அந்த ஜெயத்தை உன் கண்ணால் நீ காண்பாய். சேனையின் கர்த்தர் அவர்
இயேசுவே கைது செய்ய வந்தபோது யாரை தேடுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். நசரேனாக இயேசு என்று சொன்னார்கள். நான் தான் அவர். அப்படி சொன்னபோது அந்த வீரர்கள்லாம் பின்னாடி போய் விழுந்துட்டாங்களாம். அவருடைய அர்த்தம் என்ன? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல, நான் தான் அவர் என்று சொன்ன உடனே இத்தனை ஆயுதங்கள் எல்லாம் தரிச்சுட்டு வந்திருக்கீங்களே, உங்களால் நிற்க முடியல பாருங்க, அதுதான் நான். நான் அவர் என்று சொன்னால் அவ்வளோ வல்லமை அதிகாரம். இப்போ பிடிச்சுக்கோங்க, இப்போ பிடிச்சுக்கோங்க. அதுபோல இன்றைக்கு நாம் சாதாரணமான ஜனங்கள் தான், ஆனால் கர்த்தர் நம்மை உயர்த்தப் போகிறார். நாம் தாழ்த்த தாழ்த்த உடைக்கப்பட நசுக்கப்பட, இப்பொழுது ஆவியானவருக்கு பேசினார்ல, அவர் அனுமதித்த எல்லாம் நம்முடைய வளர்ச்சிக்காக தான். அவரை போல மாற்ற முடியாது, ஒரு நாள் அவரை போல நாம் எழும்ப போகிறோம். அன்றைக்கு உலகத்திற்கு ஐயோ, பிசாசுக்கு ஐயோ, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு ஐயோ, அவருடைய ஆயுதங்களுக்கு ஐயோ. சின்ன வார்த்தை பேசும் சத்துருக்கள் சிதறுண்டு போக போகிறார்கள், அவர்கள் பின்னிட்டு விழப்போகிறார்கள். கர்த்தர் அப்படிப்பட்டதான ஒரு அபிஷேகத்தை நமக்காக வைத்து இருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரா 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 ஸ்தோத்ரா. நம்முடைய ஒரு ஒரு மனுஷன் ஒரு பட்டயத்தை வீசும்போது அதற்கு ஒரு டெக்னிக் இருக்கு, அது வீச வேண்டிய விதம் இருக்கு, அப்போதான் அது அதனுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த் வரும். அப்போ அதுபோல ஆவியின் பட்டயத்தை வீசுகிற நாம் எப்படி எழுத்தின் பிரகாரமான ஒரு பட்டயம் பிடிக்கிறவன், அதை பிடிக்கிறது ஒரு விதம் இருக்கு, கையை வீசுகிறதுக்கு ஒரு விதம் இருக்கு. அது போல நாமும் பழக வேண்டும். வாயில பேசும்போது சிந்தையில என்ன நினைக்கணும், எப்படி அந்த வார்த்தை உச்சரிக்க வேண்டும், எந்த வார்த்தையை எந்த நேரத்தில் உச்சரிக்க வேண்டும், இதுக்கெல்லாம் ஒரு கலை இருக்கு. எந்த வார்த்தை எந்த நேரத்தில் உச்சரிக்கலாம், ஒரு வேலை நடக்கும், கர்த்தருடைய வார்த்தை சும்மா திரும்பாது. அதே நேரத்தில் ஆவியானவருடைய ஏவுதலினால் சில வார்த்தைகள் பேசப்படும் போது அங்கே பயங்கர வேலை நடக்கும். அதுதான் பிளாக் பெல்ட். நம்முடைய கையில் ஆண்டவர் பட்டயத்தை கொடுத்துருக்கு. அது என்ன பட்டயம், யாருடைய பட்டயம், ஆவியின் பட்டயம். அப்போ ஓனர் நான் கையில, நம்ம கையில தான் இருக்கு, ஆனா ஓனர் ஆவியானவர். அந்த அர்த்தம் அவர் கொடுத்த பட்டயமா இருக்கிறதுனால வீசும்போது அவருடைய ஆர்டர்ல தான் வீசினார். அவர் சொல்லுவார், இந்த வசனத்தை சொல்லு, இந்த வசனத்தை சொல்லு அப்படின்னு அவர் நமக்கு ஊட்டி விடுவார். மனசுல வந்துட்டே இருக்கும், அதை சொல்ல சொல்ல பாவம் சத்ரு சிதறுண்டு போவோம், நம்மை விழுங்க வந்தவர்கள். அதனால இந்த கலையை இன்னும் கற்றுக்கொள்ள தேறினவர்களை மாறும்படியாக ஆவியின் பட்டயத்தை வீசக்கூடியதான திறமையை கர்த்தர் நமக்குள் பெருக செய்ய வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஒரு யுத்தத்திற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ, செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறாரோ, அதற்காக நம்முடைய சரீரங்களை, நம்முடைய மனதை, நம்முடைய பார்வையை, நம்முடைய நாவை, நம்முடைய ஆத்மாவை, எழுச்சிகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரா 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 யேசுவே ஸ்தோத்ரம் யேசுவே ஸ்தோத்ரா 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 ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இந்த ஆவியின் பட்டயத்தை அடிக்கடி பிரயோஜனப்படுத்த கர்த்தர் நமக்கு வாய்ப்பை தர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பைபிள்ல இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய கோத்திரங்களில் பலவீனர் ஒருவரும் இல்லை. எல்லாரும் பயங்கரமான ஆட்கள் தான், சாதாரண ஆள் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை அன்றைக்கு இருந்ததான வீரர்கள் மத்தியில அந்த பலன் இன்றைக்குள்ள வீரர்களுக்கு இல்லை. கன் இருக்கு, பெரிய நவீன ஆயுதங்கள் உண்டு, ஆனா இவர்களுக்கு இருந்த அந்த சக்தி, அந்த எனர்ஜி சோர்ந்து போகாமல் அடிச்சுட்டே இருக்கிறாங்க, டயர்ட் ஆகல. அப்படி ஒரு அபிஷேகம் அவர்கள் மேல் இருந்தது. முழு உலகத்துல அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு சேனை என்று சொன்னால் இஸ்ரவேல் சேனை தான். ஆனா அப்படி வெட்டுவதற்கு ஆண்டவர் அபிஷேகம் கொடுத்தது யாருக்காக தெரியுமா? நம்ம பைபிள் வாசிக்கும் போது பழகிறதுக்காக. அவங்களுக்கு இல்லாது, ஆண்டவருக்கு வெட்டுறது பிடிக்காது. ஆனா இப்படி வெட்டுகிறது போல யூத மார்க்கம் அது, கிறிஸ்தவ மார்க்கம் இதே போல ஆவியை வெட்ட வேண்டும். இப்படி பழகிக்கோங்க. இவ்வளவு சக்தியை சரீரத்தில் கொடுக்கிறேனே, அவ்வளவு சக்தி உங்கள் ஆத்மாவில் கொடுப்பேன். ஆகல் பைபிளை வாசிக்கும் போது, யுத்தத்தின்படி யுத்தத்தை பற்றி யுத்த வீரர்களை பற்றி வாசிக்கும் போது, இதே போல நானும் அழைக்கப்பட்டவன் அழைக்கப்பட்டவள் என்கிற உணர்வை தந்து அந்த அதுக்கேற்ற ஒரு வைராக்கியத்தை கர்த்தர் நமக்குள் எழுப்ப வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசிப்போம். சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். நீ விழித்துக் கொண்டு சாகிறதற்கு ஏதுவா இருக்கிறவர்களை ஸ்திரப்படுத்து. அப்போ சாக ஆயத்தமா இருக்கிற அந்த காரியங்களை நீ ஸ்திரப்படுத்து, இல்லைன்னா அதுவும் செத்துரும். உனக்கு இப்போ நீ உயிரோடு இருக்கிற ரெண்டு பேர் இருக்கு, ஆனா நீ செத்து இருக்கிற, உள்ள சாவு ஆரம்பித்து இருக்கிறது, ஆனா உண்மையா கொஞ்சம் உயிர் இருக்கு, அதை பலப்படுத்து, அதை சரிப்படுத்து, இல்லைன்னா அதுவும் செத்து போயிடும் என்று எச்சரிக்கிறார். இது போல ஆண்டவருடைய பெரிய கிருபையா நம்முடைய சபையில ஆண்டவர் இவ்வளவு பாதுகாப்பை தந்திருக்கிறார், கண்டிப்பான உபதேசங்களை தந்திருக்கிறார், போதனைகளை தந்திருக்கிறார். இதனாலதான் நம்ம காக்கப்படுறோம், வளர்றோம். நான் சொன்னேன் இல்ல, போனா எப்போ சொன்ன ஞாபகம் இல்ல, சமீபத்தில் சொன்ன சில சபைகளில் பரிசுத்தாவி தான் கிரியை செய்யறன்னு நினைக்கிறாங்க, ஆனால் பிசாஸ் தான் இருக்கு. பிசாஸ் அந்நிய பாஷை பேசுது, அவங்க ஆடுற விதம், அவங்க அந்நிய பாஷை பேசுகிற விதம், அவங்க செய்கிற கிரியைகள், அவங்க சொல்லுகிற உபதேசம், அது தெரியுது இது பொய், பயங்கர பொய். ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அவர் அஞ்சு நாலு விரல்ல மோதிரம் இருக்கும், காது குத்தி இருக்கிறார், உதட்ட குத்தி இருக்கிறார், ஆனா பாஸ்டர். அவருடைய கூட்டத்துக்கு எத்தனை பேர் வராங்க. அவருடைய மனைவி சொல்றாரு, எனக்கு முன்னாடி ஒரு தூதன் நின்று கொண்டிருந்தார், அந்த தூதனை பார்க்கும்போது தீப்பொறி மாதிரி இருந்தது, திடீர்னு அந்த தூதன் எனக்குள் வந்தது, நாயை போல் குறைக்க ஆரம்பித்தேன், கோழியை போல் கூவ ஆரம்பித்தேன். அப்ப யோசிச்சு பாருங்க அது என்னன்னு. அப்போ பாஸ்டருடைய வைஃப் அது, ஆனா ரெண்டாவது மனைவி யோசிச்சு பாருங்க. ஆனா அவர் வந்து ஊழியெல்லாம் பண்றார், ரெண்டாவது மனைவி. அவரு கூட இன்னொரு ஊழியக்காரன் இருக்கிறார், அந்த ஊழியக்கார் எப்போதும் சிரிச்சுட்டே இருப்பார், பேரு கேட்டா கூட சொல்ல முடியாது, சிரிச்சு சிரிச்சு தான் பேரே சொல்லுவார். அவர் தான் அந்த ஊழியத்துல ஜாமக்காரனா. யோசிச்சுப்பார், எல்லாம் பெரிய, நான் சொல்றது வந்து பெரிய பிரபலமான ஊழியக்காரர், அப்படியெல்லாம் எத்தனை பேர் வஞ்சிக்கப்படுறான், வஞ்சிக்கப்படுற மட்டும் இல்ல,
எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நான் ரொம்ப மதிச்ச சில ஊழியக்காரங்க அவங்கெல்லாம் அவர் நல்லவர் சொல்றாங்க, சாதகமா பேசுறாங்க. ஐயோ இவரு போய் இப்படி பேசுறாருன்னு சொல்லக்கூடிய விதத்துல அவங்களும் வஞ்சிக்கப்பட்டாங்க. அதனால இப்படி ஒரு உலகத்துல நாம் இதுவரைக்கும் ஏமாற்றம் அடையாம இருக்கிறது, செத்து போகாமல் இருக்கிறது ஆண்டுடைய பெரிய ரகம். நம்முடைய சபையினுடைய கண்டிப்பு அதுதான். இல்லைன்னா இனி எத்தனையோ ராங் தவறான காரியங்களும் வந்திருக்கும். இல்ல எத்தனையோ சான்ஸ் இப்படி வந்தது. சில விசுவாசிகள் சண்டை போடுவாங்க, இப்படி செய் அப்படி செய். ஒரு ஆளுக்கு சலுகை கொடுத்தா அடுத்த ஆள் கேட்பாங்க எனக்கும் செய், அப்படியே வந்துடும் உள்ள பிசாசு. அப்ப ஒரு ஆளுக்கு சலுகை கொடுத்து சபையும் பலவீனப்பட்டு போயிடுச்சு. அடுத்த சபை அந்த சபையில செய்யறாங்க, ஏன் எங்களுக்கு மட்டும் செய்யல எனக்கும் செய், அப்படியே போயிடும் ஸ்ட்ரென்த் போயிடும். அதனால நாம் ஜெபிக்க போகிறோம், ஆண்டவர் சபையை பாதுகாக்க வேண்டும். எத்தனை வல்லமைகள் நம்மை ஏமாற்றலாம் என்று வகை தேடுகிறது. பரிசுத்தத்தை சபையினுடைய பரிசுத்தம் பாதுகாக்கப்பட வேண்டும், சபையினுடைய சத்தியம் பாதுகாக்கப்பட வேண்டும், சபையினுடைய பிரதிஷ்டை பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த விதத்தில் அது கரைப்படக்கூடாது. சமீபத்தில் ஒருவர் வந்தார் என்கிட்ட சொன்னார், நான் வந்து சில ஆடுகளை நான் வாங்கியிருக்கிறேன், ரொம்ப காஸ்ட்லியான ஆடு, இது சாப்பிட்ற ஆளில் வளர்க்க வேண்டிய ஆடுகள், அழகாக இருக்கும். கோழி வாங்கியிருக்கேன், அழகான கோழி, அது சண்டை போடுற கோழி. லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் ஃபைத்தம்ல நான் ஃப்ரீயாக தர வைக்கிறீங்களா? அப்போ பாஸ் என்கிட்ட வந்து சொன்னார். அப்போ பாஸ்டர் மனாசி நாங்கள் பேசிட்டு சொன்னோம், நீங்கள் இது சமைக்கிறதுக்கு கொடுக்கறதா இருந்தால் அது வேற, ஆனால் வளர்க்கிறதுக்காக வைக்கிறதா, நாங்கள் அது எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஃபீத்தோம்ல நாங்கள் அது செய்ய மாட்டோம், அதுக்கு நீங்களே வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அப்போ பாருங்க இப்படி சில சின்ன சின்ன காரியங்கள் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தேவன் மேல் உள்ள கவனம் பிரிஞ்சு போயிடும். அதனால இந்த நாட்கள் ரொம்ப கண்டிப்பா கேர்ஃபுல்லா பிரதிஷ்டா இருக்க கத்தை நம்ம நடத்தணும். அப்படி ஏதாவது தவறு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே தெரியாம சரி இந்த முறை பரவாயில்ல என்று நம்ம ஒத்து போகிறோம், அங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஒரு நாள் சின்ன விஷயம்தான், ஏன் நாங்க நான் சின்ன பையனா இருந்தேன், வாலிபனா இருந்தேன், அப்போ எங்களுடைய வீட்டுல குரோட்டன்ஸ் வளர்க்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. குரோட்டன்ஸ்னா தெரியும்ல, செடி அது பூல டிசைன் அந்த இலையில டிசைன் டிசைனா இருக்கும், குரோட்டன்ஸ் வளர்க்கலாமா? அப்போ சரி தப்பு, இதுல என்ன தப்பு, சரி குரோட்டன் செடி தானே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி என்னமோ அப்படியே ஒரு சிந்தை வந்துட்டு. ஓ அன்றைக்கு பைபிள் ஸ்டடிக்கு போனோம், அன்றைக்கு ஒரு பாஸ்டர் அங்கு நடத்துற பைபிள் நடத்துற பாஸ்டர் ஒரு கதை சொன்னார், சில சாமியார்கள் காட்டுல இருந்தாங்க, அப்போ அவங்களுக்கு ஃப்ரீ டைம்ல அவங்க ஒரு பிசாசு வந்து இவங்களை எப்படி ஏமாத்தலான்னு பிசாசு கூட்டம் போட்டது. அப்போ ஒரு பிசாசு சொன்னது, நான் போய் ஏமாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சாமியார்கள் எல்லாம் தியானிக்கிற டைம்ல இந்த பிசாசு போய் அந்த தலைவருக்கு இரு காதல பேசிடுச்சான், நீங்க இவ்வளவு நேரம் சும்மா ஃப்ரீயா இருக்கிறீங்க, சும்மா கொஞ்சம் செடி வளர்க்கலாமே அப்படின்னு. அப்போ அவங்க ஐடியால வந்துச்சு, உடனே அடுத்த சாமியார்கிட்ட சொன்னாரு, நம்ம சும்மா செடி வளர்க்கலாமே தப்பு இல்லையா, ஃப்ரீ டைம்ல தானே, அப்படியே செடி எல்லாம் நட்டாங்களாம், செடி வளர ஆரம்பிச்சாங்க, அதை பார்க்க ஆரம்பிச்சாங்களா, தண்ணி ஊத்த ஆரம்பிச்சாங்க, அழக ரசிக்க ஆரம்பிச்சாங்களாம், அப்போ அதை கவனிக்க ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கும் தேவனுக்குள்ள கனெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு. கரெக்டா இது பேசுறோம், கரெக்டா அவர் அந்த இதை உடனே நடத்தி ஆண்டவர் வேண்டான்னு சொல்றாரு, அப்படின்னா வேண்டாம். அப்போ நம்ம யோசிப்போம் குரோட்டன்ஸ்ல என்ன தப்பு அப்படின்னு, ஆனா கரெக்டா ஆண்டர் அப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி ஆண்டர் ஆஃப் பண்ணிட்டார், வேண்டாம். அப்போ இப்படி ஆண்டவருக்கு பிசாசு வந்து ஒரு ஒரு ஊழியக்காரி சிஸ்டர் இப்படி சொன்னாங்க, நான் சின்ன பையனருக்கு பிசாசு நம்ம பாவத்தை வச்சு சோதிக்க மாட்டான், பாவமில்லாத பாவத்தை வச்சுதான் சோதிப்போம். அப்போ நம்ம சின்ன காரியத்துல ஜாக்கிரதையா இருக்கும், இதுல என்ன தப்பு, நாமே ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, ஆண்டவரே பரவாயில்லையா, இல்லைன்னா தடுத்து விடும் ஆண்டவரே. நம்முடைய கண்களை மூடுவோம். கர்த்தர் நம்முடைய சபையை பாதுகாக்க வேண்டும், இதுவரைக்கும் பாதுகாத்தார். அந்த கண்டிப்புக்கு எந்த விதத்துல அது டைல்யூட் ஆகக்கூடாது, அது கலப்படம் ஆகக்கூடாது. கர்த்தன் கிருபையினால் இதுவரைக்கும் சபையை சத்தியத்தில் கண்டிப்பில் பாதுகாத்தார். ஆகிய முழு உலகத்தில் எந்த உலக பிரகாரமான விசுவாசிகள் மூலமாகவோ ஊழியக்காரர்கள் மூலமாக சத்தியம் விற்கப்படக்கூடாது, சபை பலவீனப்பட்டு போகக்கூடாது. எந்த விதத்தில் தந்திரமாக பிசாசு நம்மை பலவீனப்படுத்துகிறதான பிரதிஷ்டை குலைச்சல் வர வரும்படியாக கிரியை செய்யக்கூடாது. இதுவரைக்கும் கர்த்தர் பாதுகாத்தார், இனிமேலும் பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாம் ஜெபம் பண்ணுவோம்.
ஆண்டவரே நீர் பொறுப்பெடுக்க வேண்டும். சபை நீர் இதுவரைக்கும் நடத்த நீர் பாதுகாத்தீர் ஆண்டவரே. எனக்கு எங்களுக்கு நல்ல கண்டிப்புள்ள ஒரு சபையை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. இந்த சபை நீர் கடைசி வரைக்கும் பாதுகாக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்தி நீர் ஆசீர்வதித்து நடத்த வேண்டும். உம்முடைய மகிமையை நாங்கள் காண வேண்டும். எந்த விதத்துல பிசாசு கிரியை செய்யக்கூடாது, எங்களை ஏமாற்றக்கூடாது. இயேசுவே பரிசுத்தத்தில் காப்பாற்றும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. சத்தியத்தில் நிலைத்திருக்கும்படியாக நீர் உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த சபை நீர் பொறுப்பெடுக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் காப்பாற்ற வேண்டும். நடத்துப்புக்காரருக்கு அந்த நடத்துப்பை நீர் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் எல்லாரையும் நீர் பாதுகாக்க வேண்டும். எந்த விதத்தில் நாங்கள் உம்மை விட்டு விலக கூடாது, வஞ்சிக்கப்படக்கூடாது. விசுவாசிகளுக்கு அந்த வைராக்கியத்தை கொடு ஆண்டவர். எல்லா விசுவாசிகளுக்கும், எல்லா ஊழியக்காரர்களுக்கும் இந்த கண்டிப்பை பற்றி ஒரு மகிழ்ச்சியை கொடும் ஆண்டவரே, மகிழ்ச்சியை கொடும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் இயேசுவே. வெளிப்பாடோடு வாழும்படியா நீர் உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் இயேசுப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்றைக்கு விசுவாசிகளுக்கு உலக பிரகாரமான சொந்தக்காரரை பிரியப்படுத்தணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அதுக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் நம்ம ஆரம்பிப்போம் பாருங்க, அங்கதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அவங்களை பிரியப்படுத்தல நம்ம போகக்கூடாது, அதான் கண்ணியா மாறும். அதனால நாமே நம்முடைய காரியங்கள் கண்டிப்பா இருக்கும். சமீபத்தில் ஒரு வாலிப பிள்ளை, எங்களுடைய வேலை ஸ்தலத்திற்கு ஒரு ஃப்ரெண்டுடைய கல்யாணம் ஊரில் நடக்குது, எங்கேயோ நாகர்கோயில் எங்கேயோ, நான் போட்டுமா? இப்போ நான் சொன்னேன், முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணு, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு போய் அது ஒரு இந்து கல்யாணம். அப்போ நான் சொன்னேன், இந்துக்கள் வந்து நம்ம கல்யாணத்தை வந்து உட்கார்றாங்களா? நெருங்கிய சொந்தக்கார கூட வெளியே சுத்திட்டு இருப்பாங்க, வந்தா கூட அவங்களுக்கு இருக்கிற வைராக்கியம் நமக்கு இல்லையா கேட்டேன்னு. சமீபத்தில் ஒரு ஆதம்பாக்கத்தில் ஒரு சிஸ்டர் ஊழியத்துக்கு எடுத்தாங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அந்த சிஸ்டருடைய சொந்த அக்கா புருஷன் குடும்பத்தில் கூப்பிட போனான், நாங்கள் இந்துக்கள், நாங்கள் இதற்கெல்லாம் வரமாட்டோம். ஏன் அவங்களுக்கு சொல்ல தைரியம் இருக்குது இதுக்கெல்லாம் வரமாட்டோம்? எவ்வளோ நெருங்கிய சொந்தம், மருமகளுடைய கூட பிறந்த தங்கச்சி, ஊழியத்துக்கு எடுக்க போற மீட்டிங் வேணா வரமாட்டோம். ஒரே வார்த்தை, நம்ம கண்டிப்பு எங்க போச்சு? ஏன் அந்த காம்ப்ரமைஸ்? அங்க ஒரு, அதாவது அவங்கள நம்ம வெறுக்கல, ஆனா அவங்களை சூழ்ந்து இருக்கிற எத்தனை ஆவிகள் இருக்கு, அது அதுக்கு நம்ம விலகி இருக்கணும். அதான் பைபிள்ல சொல்லியிருக்கு, அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் என்ன? அப்ப அந்த வாலிப பிள்ளை கிட்ட கேட்டு, நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்களே அவங்க உங்கள் நம்பரை நான் கொடுக்குறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி, அவங்க ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் சொல்லுங்கள். அப்போ நம்ம தான் ஏதோ ப்ரெஷர் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது. அப்போ அப்போ அவங்களுக்கு விருப்பம், நீங்களே சொல்லிடுங்க. அப்படி இல்லை, நம்முடைய பாதுகாப்புக்காக அதை செய்யணும். நான் சொன்னேன் தானே, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போய் பிசாசு பிடிச்சவங்கெல்லாம் நான் ஜெபிச்சிருக்கிறேன். பிசாசே சொல்லுது, இங்கே எப்போ உள்ளே ஏறினேன்னு கேட்டால், அப்போ பர்த்டேக்கு வந்தா ஃபங்க்ஷனுக்கு, அங்கே தான் உள்ளே ஏறினேன். இன்னொரு பிசாஸ் எங்க ஏறினேன்னா, கிஷ்கிந்தாவுக்கு வந்தா நான் ஏறின. அப்போ இந்த ஏன் அப்படி நான் பஸ்ல போகும்போது ஏறினேன்னு சொல்லியே? அப்போ சில இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது, அங்கே நிறைய பிசாஸ் இருக்கு. மற்றவங்க போயிட்டு வரலாம், ஆனா தேவனுடைய பிள்ளை போனா கண்டிப்பா அது சுத்தி சுத்தி வரோ. இந்த ஆள் வந்தாச்சு, எப்படி வரலாம்? ஆண்டவரே வரக்கூடாது, இடத்துக்கு வந்தாச்சு, எனக்கு பர்மிஷன் கொடு, நான் போறேன் உள்ள. அதனால நம்முடைய பாதுகாப்பு நம்முடைய கண்டிப்பு தான். அதனால இந்த காரியங்களில் சமரசம் செய்யாமல் நம்முடைய சக்தியை காத்துக்கொள்ள கர்த்தர் தந்திருக்கிற இந்த கடினமான உபதேசங்களில் கழிகுற கர்த்தர் முழு சபைக்கும் பலத்தை தர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய சபையில எந்த காரியத்தை பற்றி ஆண்டவர் முன்னாடி எல்லாம் இப்படி இல்லையே, இப்பொழுது இது வந்து விட்டது என்று அவர் துக்கப்படுகிறாரோ, அந்த காரியங்கள் எல்லாம் மாற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நாம் தென் அமெரிக்கா கண்டத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இதான் தென் அமெரிக்கா, இது வட அமெரிக்கா, இது அமெரிக்கா ஐக்கிய நாடு யுஎஸ்ஏ. யுஎஸ்ஏன்னு சொன்னால் இது அமெரிக்கா வட கண்டம், வட அமெரிக்கா கண்டம் என்று சொன்னால் எல்லாம் அலாஸ்கா கனடா மெக்சிகோ எல்லாம் சேர்த்து தென் அமெரிக்கா. இது இது மத்திய அமெரிக்கா சென்ட்ரல் அமெரிக்கா. இப்போ தென் அமெரிக்கா கண்டத்துக்காக ஜெபிக்க போகிறோம். இதில் பிரேசில் நாடு, பெரு, கொலம்பியா, வெனசுவேலா, அர்ஜென்டினா, சிலி இப்படிப்பட்ட நாடுகள் இருக்கு. இதெல்லாம் மேக்சிமம் ஆர்சி கோட்டைகள், ரோமன் கேத்தலிக் கோட்டைகள். அப்போது இன்றைக்கு அமெரிக்கா தேவன் இல்லாத உலகமாக மாறியிருக்கு. பிரேசில் நாட்டில் எழுப்புதல் காலம். இந்த காலத்தில் நிறைய பெந்தைகோஸ்த ஜனங்கள் அங்கே இருக்கிற 3-4 கோடி பெந்தைகோஸ்த ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி பெந்தைகோஸ்த எழுப்புதல் இருந்தாலும் அதில் கூட பிசாசு இருக்கு. சில சபைகளில் போதை மருந்து எடுக்கிற இன்ஜெக்ஷனில் சண்டே சர்வீஸில் அது எடுத்து தரிசனம் பார்க்குறான். அந்த மருந்து பேர் டிஎம்டி. அது இன்ஜெக்ஷன் குத்தி அப்படி போதையில் தரிசனம் பார்க்குறாங்க. யோசிச்சு பாருங்க, அப்படி ஏமாற்றுகிறதான சபைகள் உண்டு, பிசாசு நடத்துகிற சபை. அதனால் இதெல்லாம் பிசாசுடைய வேலை. அதனால் நாம் பரிந்து பேச வேண்டும். இந்த தேசங்களில் இருக்கிறதான ஜனங்களை கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். ஒரு குழியிலிருந்து இன்னொரு குழிக்கு, ஆர்சியிலிருந்து ரட்சிக்கப்பட்டு பெந்தைகோஸ்து இந்த மாதிரி வந்து என்ன பிரயோஜனம்? எல்லாம் ஒரே ஒரே பிசாசு தான். அதனால் கர்த்தர் அந்த பொய்யான காரியங்களிலிருந்து விடுதலை தந்து நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம். ஒரு 2 நிமிடம் போராடி ஜெபிப்போம். இந்த தென் அமெரிக்க பகுதியில் உள்ள ஜனங்களை கர்த்தர் பொறுப்படுத்த அவர்களை மாற்ற வேண்டும். அங்க இருக்கிற பாவ சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்ற வேண்டும். உண்மையாகவே பரிசுத்தாவின் அசைவாடுதல் அங்கே காணப்பட வேண்டும். அந்த பெந்தகோஸ்த ஜனங்கள் மத்தியில் இருக்க அந்த வஞ்சகத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தர வேண்டும். சத்தியத்தை ஸ்திரப்படுத்த வேண்டும். அதற்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் பொறுத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கவே, ஆண்டவரே நீர் கிருபையை தரவே, உம்மது வல்லமை நீர் இந்த தேசத்தில் வெளிப்படுத்தி உம்முடைய நாமத்தில் இந்த தேசங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே உம்மது வல்லமை வெளிப்படட்டும், சத்தியம் ஸ்திரமாக்கப்படட்டும், அங்கே இருக்கிற பின்மாற்றத்தின் வல்லமைகள் நிர்மூலமாகட்டும், வஞ்சிக்கிற வல்லமைகள் ஓடி போகட்டும். இயேசுவின் நாமம் உயர்த்தப்பட வேண்டும் ஆண்டவரே. ஜனங்கள் உமக்கு சாட்சியா இருக்க முடியா, நீர் வழி நடத்தும் பரிசுத்தரே, நீர் காப்பாற்ற வேண்டும் ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் ஆண்டவரே, எழுப்புதலின் அக்னி அங்கே பற்றி எரியட்டும் ஆண்டவரே. தீக்கரமானே தோடும் ஜனங்களை நீர் சந்தியும், ஜனங்களை நீர் மாற்றும் பரிசுத்தப்படுத்தும் இயேசுவே ஜீசஸ். உடைய வல்லமை வெளிப்படுத்தும் எழுந்தருளும் ஆண்டவரே, தேசங்கள் நீர் எழுந்தருளும் ஆண்டவரே. தேங்க்யூ ஜீசஸ், கிருபை தார், நீர் ஆளுகை செய்ய வேண்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தென் அமெரிக்காவில் இருக்கிற பிரேசில் நாட்டை கர்த்தர் உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உருகுவா, பாராகுவா என்கிற 2 நாடுகள் உண்டு. இங்கெல்லாம் இவங்க எல்லாம் ஃபுட்பால்ல எல்லாம் எக்ஸ்தேர்னவங்க, ஃபுட்பால் எல்லாம் ஃபர்ஸ்ட்ல வரக்கூடியவங்க எல்லாம். ஆனால் இவர்கள் இயேசுக்கு முன்பாக தேர்ந்தவர்களா மாற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அர்ஜென்டினாவை கர்த்தர் பொறுப்படுத்தி உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இங்கே பச்சை நிறத்துல சிலி என்கிறதான ஒரு நாடு இருக்கு. அங்கதான் உலகத்திலேயே பெரிய பூமி அதிர்ச்சி இதுவரைக்கும் வந்ததில்லை, அவ்வளவு ரெக்கார்ட், 9க்கு மேல ரிக்டர் ஸ்கேல் வந்திருக்கு. அந்த நாடு கடல் ஓரத்தில் இருக்கிற நாடு.
கர்த்தர் அந்த நாட்டை உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பெரு என்கிற நாட்டினுடைய ரட்சிப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கணும், கிறிஸ்துவின் ஆவியுடையவர்கள் இதற்காக பொறுப்பா ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க. கிறிஸ்தவர்கள் சுயநலவாதிகள் அல்ல. நான் என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பணம், அதுக்கு நான் நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுவேன். யாரோ கிடக்குறாங்க, நான் போய் இதுக்கு உயிர் விடணுமா? அது கிறிஸ்தவர்கள் சொல்ல மாட்டார்கள். இங்கேயும் மனுஷர்கள் இருக்கிறார்கள், இங்கேயும் ஜனங்கள் நரகத்துக்கு போய்கொண்டே இருக்கிறார்கள். கொலம்பியாவில் உள்ள ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திர ஜோதிர ஜோதிரம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திர ஜோதிர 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 ஜோதிரம் ஸ்தோத்திர ஜோதிர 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 ஜோதிரம் ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். ஈக்வடோர் என்கிற ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன நாடு உண்டு. அங்குள்ள ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். வெனசுவேலா என்கிற நாட்டை கர்த்தர் ரட்சிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பொலிவியா என்கிற நாட்டை கர்த்தர் ரட்சிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அது போக சிறிய சிறிய சில நாடுகள் உண்டு. அந்த நாடுகளை கர்த்தர் ரட்சிக்க முடியாத ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஐரோப்பா கண்டத்திலிருந்து தான் அந்தி கிறிஸ்து எழும்ப போகிறோம். அப்படிதான் பைபிள் இருக்கு. அந்தி கிறிஸ்து இங்க இருந்தா எழும்ப போறோம். இந்த ஐரோப்பா கண்டம் இதெல்லாம். அப்போ இங்கதான் ரோம், ரோம் இருக்கு, வேட்டிக்கன் சிட்டி இங்கதான் இருக்கு. அப்போ அதுவும் ஐரோப்பா தான். அதனாலதான் ஆர்சி சபையில் இருக்கிறதான போப்பாண்டவர் அந்தி கிறிஸ்துவை எழும்பக்கூடும் என்று பைபிள்ல இருக்கு, வசனம் இருக்கு. அதாவது மறுக்க முடியாத சத்தியம் அது பைபிள்ல சார். அப்போ அந்தி கிறிஸ்து இங்கேதான் எழும்ப போறோம். இந்த நாடுகள் எல்லாம் அந்தி கிறிஸ்துவம் மாறுது. எல்லாம் ஆர்சி, மேக்சிமம் ஆர்சி தான். நம்முடைய சபைகள் இங்க கொஞ்சம் கொஞ்சம் அங்க இருக்கு. மொத்த ரோம இங்க ஐரோப்பா கண்டம் முழுவதும் எடுத்தா நமக்கு மொத்தம் 10-15 சபை இருக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லா நாடுகள் சேர்ந்து 15 சபை. வேலைக்காகுமா? யாரும் ஊழியத்துக்கு வர்றதில்லை, வேலை விரிவடைறதில்லை, ஸ்டக் ஆகுது. நம்முடைய சபையினுடைய போராட்டம் சிறையிருப்பு இதுதான். அதனால நம்முடைய இந்த மகிமையின் சுவிசேஷம், இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வருவதற்கு முன்பாக அங்குள்ள ஜனங்களை பறித்தெடுக்கத்தக்கதாக சீக்கிரமா இந்த சத்தியம் பரவ வேண்டும். அதற்காக 50 ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜோதிரம் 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 ஜோதிர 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 ஜோதிர
சோத்ர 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 ஸ்தோத்ரம் யஸ்வே ஸ்தோத்ரம் யஸ்வே ஸ்தோத்ரம் யஸ்வே ஸ்தோத்ரம் யஸ்வே ஸ்தோத்ரம் யஸ்வே தேங்க் யூ லார்ட். கர்த்தர் நம்முடைய காலை கூட்டத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த காலை கூட்டத்தை அனல் ஏற்றுகிறதான ஜபம் தான் இந்த இரவு ஜபம். நம்ம ஏதோ பாயிண்ட்டுக்கு ஜெபிக்கிறோம், ஆனா ஜெபிக்கிறதுனால தேவ சமூகம் இங்க இருக்கும், ஒரு உஷ்ணம் ஆவிக்குரிய ஒரு அனல் இங்க இருக்கும். காலையில திருப்பி வரும்போது சீக்கிரமா அது எரியும், அது பற்றி எரியும். அதனாலதான் இந்த ஜபம். இப்ப நம்ம காலையில உபவாச ஜபம், காத்திருப்பு கூட்டம், ராத்திரி ஜபம், இத்தனை ஜபம். அதுக்கப்புறம் நீங்கள்லாம் தனித்தனி விதத்துல ஜெபிக்க போறீங்க. அதுக்கப்புறம் காலை யாராவது நடக்கும்போது ஃபயர் ஆயிடும். அதனால காலை கூட்டத்தை கர்த்தர் பொறுப்படுத்து அவர் நம்மத்தில் வல்லமையாய் அசைவாட வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். தெலுங்கு பாட்டை பாடும்போது ஆவியானவர் அசைவாட வேண்டும். நாம் நமக்கு அந்த பாஷை புரிய வேண்டும். நன்றாய் ஆராதிக்க கத்தனம் எல்லாரையும் பலப்படுத்த வேண்டும். பரிசுத்தத்தினால் அலங்கரிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். மலையாள பாட்டை பாடும்போது அதனுடைய கருத்துகள் புரிந்து கொள்ளவும், அந்த வார்த்தைகளை நினைத்து தியானித்து அவரை ஆராதிக்கவும், ஆவியானவர் நம்மத்தில் அசைவாடவும் வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். தமிழ் பாட்டை பாடும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாட வேண்டும். அந்த வார்த்தைகளை தியானித்து பாட எல்லாருக்கும் தாள்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வார்த்தை அதுக்கு காசு செலவழிச்சாலும் பரவாயில்ல, ஆனா வார்த்தை போய் சேரணும். அந்த வார்த்தையை நம்ம உட்கொள்ளணும். அதனால் அது விரக மாறணும். ஆவில் அனல் உள்ளவர்களாய் மாற வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஜோத்ரம் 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 ஜோத்ர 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 ஜோத்ர. ஆங்கில பாட்டை பாடும்போது நன்றாய் ஆண்டவரை தியானித்து ஆராதித்து வார்த்தைகளை உணர்ந்து பாட கர்த்தர் உதவி செய்யும்படியா ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஜீவனுள்ள சாட்சிகளை கர்த்தர் எழுப்ப வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். எல்லாரையும் கர்த்தர் சீக்கிரமாய் கொண்டு வர வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். சியோனிலிருந்து கர்த்தர் அவருடைய வார்த்தையை நமக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம்.
காலை கூட்டம் நடக்கும் பொழுது, நாம் பாடும் பொழுது, சாட்சி சொல்லும் போது, தெய்வ வசனத்தை கேட்கும் போது, வரங்கள் கிரியை செய்யும் போது, ஜெபிக்கும் போது, துதிக்கும் போது, கட்டப்பட்டு வருகிறதான ஜனங்களுடைய கட்டுகள் அறுக்கப்பட வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ராம் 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 ஸ்தோத்ராம். இங்கிலீஷ்ல சாரி, உலகத்தில் நியூ டெல்லி, நியூசிலாண்டு, நியூயார்க், இப்படி புதிய புதிய இங்கிறதான பேருடைய எத்தனையோ பட்டணங்கள் உண்டு. ஆனால் இப்போ நியூ டெல்லி பழசாயிடுச்சு, நியூயார்க்கும் பழைய இடம்தான், நியூசிலாண்டு பழைய இடம்தான். அதே போல நியூ அர்த், புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் என்று வாசிக்கிறோம் பைபிளில். ஆனால் அதில் கோடிக்கணக்கான வருஷம் இருந்தால் கூட அது பழசாகாது, போர் அடிக்காது. இதை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், வேணாம் வேற எங்கேயோ போகலாம் அப்படின்னு நமக்கு சொல்ல வராது. எந்த இடத்துக்கு போனா கூட ஆயிரம் முறை அதை பார்த்தா கூட சலிப்பு வராது. பரலோகத்தை தான் பரலோகமே. அப்போ அப்படிப்பட்ட இடத்தை நமக்கா ஆண்டவர் உண்டாக்க போகிறாரு. அந்த ஆண்டவர் நம் மத்தியில் வந்து இறங்கி இந்த கூட்டத்தை நடத்தும் போது அந்த புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் என்று சொல்லுகிறது போல, இது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வந்து ஆரம்ப பாட்டு, அப்புறம் ஒரு ஜபம், அப்புறம் ஒரு நாலு மூணு பாட்டு, அப்புறம் ஆவி நிறைவு, அப்புறம் திருப்பி சாட்சி, அப்புறம் இங்கிலீஷ் பாட்டு, அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட், அப்புறம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு கூட்டத்துல அந்த பரலோகத்தின் முன் சுவையாக ஒரு புதுமையை கர்த்தர் கட்டளையிட வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பிற்பகலில் நடக்க போகிற எக்ஸாமை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்முடைய பிள்ளைகள் வசனத்திலும் பைபிளிலும் தேறினவர்களாய் மாற வேண்டும். நாம் இப்பொழுது அசர்வாயுத வர்க்கத்தை பற்றி வாசித்தோம் இல்லையா? அப்போ நம்முடைய பிள்ளைகள்லாம் சுவிசேஷத்தின் ஆயத்தம் எல்லாம் படித்து மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் எந்த சம்பவம் இந்த ரெஃபரன்ஸ் அவங்க சொல்லி தெரிஞ்சு சுவிசேஷத்திற்கு ஆயத்தப்படணும். யார் எப்படி என்ன சொன்னாலும் அவங்க ரெடியா இருப்பாங்க. ஒரு நாள் ஒரு குடுவாஞ்சேரியில் ஒரு விசுவாசி, அவர் ஒரு கம்பெனிக்கு போனார். அந்த கம்பெனியில் ஒரு முஸ்லீம் இருக்கிறார். அந்த முஸ்லீம் சொன்னாரு, முழு குரானை பார்க்காம சொல்றதுக்கு நான் ஒரு 10 வயசு பையனை கொண்டு வரேன், முழு பைபிளை பார்க்காம சொல்ற ஒரு பெரிய ஆளை கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டேன். அதுல ஒரு பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. அதுல பிளஸ் என்னவென்றால், குரான் வந்து சின்ன புக்கு தான், அது 114 அதிகாரம் இருக்கு, ஆனா சின்ன புக்கு தான். நம்ம பைபிள் எத்தனையோ மடங்கு பெருசு குரானை விட. அப்ப அதையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. அப்படி இருந்தாலும் ஒரு புக்கை மனப்படமா சொல்ல முடியுமா நமக்கு? அது மட்டும் இல்ல, நம்ம பைபிளை படிச்ச சிலதெல்லாம் புரியாது, ஆனா மேக்சிமம் புரியுது. ஒரு சில வசனங்கள் தான் அது என்ன அர்த்தம் அப்படி நம்ம யோசிக்கிறோம், ஆனா முழு குரான் அப்படிதான். அது படிச்சா என்ன, இது யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு ஒண்ணும் தெரியாது. அதுக்கு வேற புக்கை திறக்கணும், ஹதீஸ்ன்னு சொல்லி வேற புக்கு, அதை திறந்து அதை படிச்சாதான் இது புரியும். ஆனாலும் புரியாம படிக்கிறாங்க, மனப்படமே பண்றாங்க. அவன் பாராட்டக்கூடிய காரியம். ஆனால் நாம் நம்முடைய சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் வசனத்தில் தேறினவர்களாய் மாற வேண்டும். கர்த்தர் அவர்களுக்கு அந்த அந்த ஞானத்தையும் அந்த புத்தியும் கொடுக்க வேண்டும். ஆகியால் வெறும் எக்ஸாம் மாத்திரமல்ல, இது இவர்களை வேதத்தில் தேறினவர்களாய் மாற்ற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். தாம்பரத்தில் இரும்புலியூரில் நடக்க போகிறதான யாபேஸ் யூத் மீட்டிங்கை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்ரிப்போம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இப்போ ராத்திரி ஜபிக்க போகிறவர்களை கர்த்தர் பலப்படுத்த வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ராத்திரியிலும் காலையிலும் காலை ஆராதனைக்கான வேலைகளை செய்ய போகிறவர்களை கர்த்தர் பலப்படுத்த வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜபத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த ஜபங்களுக்கு இன்னும் அநேகரை கர்த்தர் கொண்டு வர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எல்லா துதிகன மகிமை கர்த்தருக்கே செலுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அன்பின் பிதாவே, நன்னவரைக்கு நன்றி ஒழுமை துதிக்கிறோம் சுவாமி. காலனதான உபாசத்தை கத்தை பொருட்படுத்தி மாலனதான காத்திருப்பு கூட்டத்தையும் கத்தர ஆசிரியத்து தந்து இந்த இரவு நேரம் தேவித்துதான் எல்லா ஜெபங்களையும் கத்தை பொருட்படுத்து ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே வாக்கு திட்டங்களையும் ஆண்டவரே ஆவியின் பட்டயங்களை எடுத்து ஆண்டவரே சத்துரு வல்லமை ஜெயிக்க முடியாக எங்களுக்கு எல்லா கிருவிகளுக்காக நன்றி ஒடுத்துதிக்கிறோம். நீ எங்களுக்கு தந்ததான சர்வாயுதப்பட்ட வர்க்கங்களையும் நாங்கள் அணிந்து கொண்டு சாத்தானை ஜெயிக்கக்கூடிய ஒரு கிருவியை நாங்கள் நாக்களை பெற்றுக்கொள்ள கத்த கிருவி தரும்படியை அறிமுகப்படுத்த வேண்டிக்கிறோம் சுவாமி. தென்னிந்தியாவுடைய ஆண்டவரே சுவாமி, இந்த நாட்களை தென்னாப்பிரியா ஆண்டவர் அமெரிக்காவுடைய காரியங்களுக்காக நாங்கள் ஜெபித்தோம். இந்த இடத்துலையும் ஒரு விதமான ரசிப்பின் வேலையை செய்ய கத்தர் உதவி செய்ய முடியாது வேண்டிக்கிறோம். பல விதங்களிலும் ஆண்டவரே சுவாமி, இந்த நாட்களை கடைசி காலமாக இருக்கிற அப்படின்னா நாங்கள் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக ஜீவித்து வரப்போற தீங்க நாட்களுக்கு தப்பித்து கொள்ள முடியாத இந்த நாட்கள் ஆண்டவரே சுவாமி அதிகமாய் ஆண்டவரே இயேசுவை அன்பு கூற முடைய உறவை நாங்கள் பெருக்கிக் கொள்ள கத்திருக்கிறுவதற்கு முடியாய் வேண்டிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே சுவாமி காலை நடக்கப்படுறதான ஆராதனை கத்தரை ஆசீர்வதித்து மகிமையாக்கி தந்து அநேக புதிய ஆத்துமாக்கள் வரவும் ஆண்டவரே சுவாமி அப்பா சபையினுடைய நிலவரங்களுக்கு ஏற்றபடி ஜனங்களுடைய இருதயங்களுக்கு ஏற்றபடி நீதானே சத்திய உபதேசங்களை எங்களுக்கு வெளிப்படுத்த முடியாய் முடித்து வேண்டிக்கிறோம். சூடான அப்பங்களை சாப்பிட்டு ஒவ்வொருடைய சரீரத்திலையும் ஆவி ஆத்மா சரீரத்தை பலமுள்ளவர்களாய் காணப்பட கத்தர் உதவி செய்யும் எங்களையும் தாழ்த்தமிட கருத்தில் ஒப்படைக்கிறோம். இனியும் ஆண்டு இரவலாம் சமூகம் எங்களுக்கு இன்பமா இருக்கட்டும். இயேசு நாமத்தை கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.